ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யாருக்காவது சளி இருமல் வந்துச்சுன்னா அது சட்டுன்னு சரியாகாது. அதுவும் குழந்தைங்களுக்கு வந்துச்சுன்னா அது சரியாகவே ஒரு வாரம் ஆகிடும் எப்படியோ. என் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு சின்ன கை வைத்தியத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெற்றிலை கஷாயம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருட்களை வச்சே சுலபமாக செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு 3 வெற்றிலை எடுத்து வச்சுருக்கேன். காம்பி நீக்கிட்டு 2 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் ஓமம். அவ்வளோதாங்க. இதை மட்டும் வச்சு தான் நம்ம இந்த கஷாயத்தை பண்ண போகிறோம். இப்போ என் குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்துச்சுன்னா முதல்ல கொடுக்கறது நான் இந்த கஷாயமாக தான் இருக்கும். இப்போ இங்கே எடுத்து வச்சிருக்க எல்லா ஸ்பைசஸையும் நம்ம ஒரு கல்லில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் குடிக்கிறதுனால நெஞ்சில் இருக்க சளி கரையும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். இந்த கஷாயத்தை வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணி லேசாக கொதிக்கும் போது இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க எல்லா ஸ்பைசஸும் அதில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 3 வெத்தலையும் லேசாக தட்டி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது அதில் இருக்க சாறு நல்லா அதில் இறங்கும். இப்போ இந்த கஷாயம் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரை நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊற்றி வச்சிருக்க தண்ணி பாதி ஆகிற வரை இந்த கஷாயம் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்க, இந்த கஷாயம் பாதியாக நல்லா குறைஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த கஷாயத்தோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. அவ்வளோதாங்க, இந்த கஷாயத்தை குடித்தா உங்கள் சளி இரும்பெல்லாம் பட்டுன்னு போயிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.